welcome you to Sun Science Caption. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து sound reflection. முன்னாடி வீடியோஸ்ல நிறைய டாபிக்ஸ்ல நான் சொல்லிட்டே இருக்கேன் லைக் சவுண்ட் போய் ஒரு இடத்துல பட்டுச்சு அப்படின்னா திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகும்னு. அது லைட்டா இருந்தாலும் சரி சவுண்டா இருந்தாலும் சரி ஒரு இடத்துல பட்டு திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகும். லைட் வந்து சர்டன் மீடியம்ஸ்ல பவுன்ஸ் பேக் ஆகும், பட் சவுண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஹாட் சாலிட்ஸ்ல படும்போது ஈஸியா பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ரிஃப்ளெக்ஷன் என்ன அப்படின்னா the bouncing back of bouncing நம்ம தெரியும் இல்லையா, பட்டு திருப்பி வரதான். So the bouncing back of sound waves, அதுதான் நம்ம என்ன சொல்றோம், the bouncing back of sound waves is called as reflection. இதுவே நம்ம லைட்டுக்கு சொன்னோம்னா the bouncing back of light waves அப்படின்னு சொல்லுவோம். So reflection அப்படிங்கிறது bouncing back, பட்டு திருப்பி நம்மளுக்கு வருது. So எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சர்ஃபேஸ் இந்த மாதிரி இருக்கு. இங்க நான் இப்படி ஒரு சர்ஃபேஸ் இருக்கு, இங்க ஒரு பர்சன் நிக்கிறாங்க. சோ இவங்க இங்க இருந்து பேசும்போது இது இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகுது. சோ இது வந்து என்ன அப்படின்னா இதுதான் ஒரு சர்ஃபேஸ், சரியா? இது ஒரு சர்ஃபேஸ், இங்க இருந்து பேசுறது இங்க இடத்துல வந்து ரீச் ஆகுது. இது நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இன்சிடென்ட் ரே இல்லனா ஐ. ஓகே, இன்சிடென்ட் ரே இல்லனா ஐ. சோ இப்போ இதெல்லாம் பட்டு என்ன ஆகுது அப்படின்னா இப்படி டீவியேட் ஆகி போகுது. இதை நான் என்ன ரேன்னு சொல்றேன் அப்படின்னா ரிஃப்ளெக்டட் ரே. இந்த ரேக்கு பேர் என்ன? ரிஃப்ளெக்டட் ரே. இதை நான் ஆர் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அண்ட் இது ரெண்டுக்கும் பெர்பெண்டிகுலர் லைன். நம்ம சொல்லல டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸும் இருக்கு, லாங்கிடியூடினல் வேவ்ஸும் இருக்கு. சோ ஒரு பெர்பெண்டிகுலர் லைன் வரையணும், அத நார்மல் அப்படின்னு சொல்றோம். அத என்னன்னு டினோட் பண்றோம், சரியா? சோ இது மூணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல ஒரு ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது. எதுக்கும் இருக்கும்? இன்சிடென்ட் ரேக்கும் இன்னொரு இது நார்மலுக்கும். இது நம்ம the angle between incident ray and normal, இத நாம என்ன சொல்லுவோம்னா angle of incidence. சரியா? இதுதான் டேர்ம்ஸ், இது டேர்ம்ஸ், சரியா? இதுதான் angle of incidence. அதே போல இந்த இடத்துல ஒரு angle ஃபார்ம் ஆகுது, அத angle of reflection சொல்றோம். அப்ப the angle between இங்க incident ray சொல்லிட்டோமா, இங்க என்ன ரே? reflected ray. So the angle between reflected ray and normal, இத நாம என்ன சொல்றோம்? angle of reflection. புரியுதா? சோ இதுதான் important terms. angle of reflection மொத்தம் 6 terms. third term என்ன? incident ray, அது ஒரு term. next reflected ray, and fifth one என்ன அப்படினா normal. sixth one என்னன்னா interface அப்படி சொல்றோம். interface என்ன அப்படினா இதுதான் அந்த striking surface. இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? interface. இந்த இடத்துல அதுதான் நம்ம என்ன சொல்றோம்? interface அப்படி சொல்லி சொல்றோம். சோ இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் அது. ஒரு சவுண்ட் வேவ் வருது, அதை இன்சிடென்ட் ரேன்னு சொல்றோம். ஒரு இடத்துல படுது, அதை இன்டர்ஃபேஸ்னு சொல்றோம். அது ஸ்ட்ரைக் ஆகி டீவியேட் ஆகுது, அதை ரிஃப்ளெக்டட் ரேன்னு சொல்றோம். இது ஃபார்ம் பண்ற ஆங்கிள் இன்சிடென்ட் ரே, ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ்னோ ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இத பேஸ் பண்ணி உங்களுக்கு ரெண்டு லாஸ் கொடுத்திருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் லா என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த இன்சிடென்ட் ரே, இந்த ரிஃப்ளெக்டட் ரே and the normal, இது மூணுமே lies on the surface of the interface. சரியா? இது ஃபர்ஸ்ட் லா என்ன? the incident ray, reflected ray, and last என்ன சொன்ன? normal. so இது மூணு என்ன ஆகுது? all lies on the same plane. சரியா? all lies on the same plane. மூணுமே இந்த இடத்துல ஒரு சிங்கிள் பிளேன் மேல தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இது ஃபர்ஸ்ட் லா. செகண்ட் லா என்னன்னா இங்க ஒரு ஆங்கிள் வந்துருக்கேனா, சோ இந்த ஆங்கிள் is equal, both equal angles are equal. That is angle of incidence is equal to angle of reflection.
இந்த வார்த்தையை நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. ரிஃப்ளெக்ஷன் நம்ம லைட் லெசன் படிக்கும்போது நம்ம அந்த ரிஃப்ராக்ஷன் படிச்சிருப்போம். கான்வெக்ஸ் கான்கேவ் லென்சஸ்ல லைட் பாசிங் த்ரூல ரிஃப்ராக்ஷன் ரிஃப்ளெக்ஷன் ரெண்டு டேர்ம்ஸ் இருக்கும். இந்த இடத்துல ரிஃப்ளெக்ஷன். சரியா? so the angle I is equal to angle R. clear? and next topic என்ன அப்படினா reflection. reflection different surfacesல வருது. ஒன்னு அதோட பவுண்டரி ஒரு எண்ட் கொடுக்கிறோம். டென்சா மீடியம் ஒன்னு ரேரர் மீடியம் ஒன்னு இருக்கு. ரேரர் மீடியம்ங்கிறது ஏர் மீடியம்னு நம்ம சொல்லலாம். டென்சா மீடியம்ங்கிறது நமக்கு ஒரு சாலிட் சர்ஃபேஸ் மாதிரியான சாலிட் மீடியம்ஸ் நம்ம சொல்லலாம். சரியா? சோ டென்சா மீடியம் அண்ட் ரேரர் மீடியம். சோ இந்த டென்சா மீடியம் ஃபர்ஸ்ட் என்ன longitudinal waves. சோ முக்கியமான என்ன சோ moves along with that direction. longitudinal waves இது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஃபார்ம் ஆகும் அப்படினா கம்ப்ரஷன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கம்ப்ரஷன்ங்கிறது ரொம்ப க்ளோஸ் வேவ்ஸா இருக்கும். இது பாத்தீங்க அப்படினா ரேர்ஃபாக்ஷன். சோ ரேர்ஃபாக்ஷன்ங்கிறது இது கேப்ஸோட இருக்கக்கூடியது. இது நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் முன்னாடி வீடியோஸ்ல. சோ கம்ப்ரஷன்ல இருக்கும், இது ரேர்ஃபாக்ஷன்ல இருக்கும். இது ஏர் டு சாலிட் மூவ்மென்ட் இருக்கும். இங்க சாலிட்ல இருந்து ஏருக்கு மூவ் ஆகும். அதே போல இது லெஃப்ட்ல இருந்து ரைட்ல போகும், இது ரைட்ல இருந்து லெஃப்ட்ல போகும். அண்ட் இம்பார்ட்டன்ட்டான விஷயம் என்னன்னா கம்ப்ரஷன் எக்ஸர்ட்ஸ் a force F. ஓகே, ஒரு F ஃபோர்ஸ் கொடுக்கும்போது equivalent opposite reaction நமக்கு கிடைக்கும். என்ன law? Newton's third law. When we apply certain force, it gives equivalent opposite reactions. நம்மளோட first lessonல இருக்க டாபிக்ஸ் தான் இது வரும். So same அதனால தான் என்ன எழுதுறோம்? R is equal to minus F. So it exerts equivalent opposite reaction. நம்ம படிச்ச ஒரு tabular columnல இந்த values apply பண்ணிருக்கோம். And next இது என்ன சொன்னோம்? Right to left. And இதுல important point என்ன அப்படினா it has smaller resistance. Resistance நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு தடுப்பு மாதிரி. So இந்த இடத்துல it has a smaller resistance. clear? and next பார்க்க போற டாபிக் என்னன்னா reflection of sound in plane surface and curved surface. so இங்க நம்ம முன்னாடி லாஸ்ட் பார்க்கும்போது plane surface பார்த்தோம். ஒரு நார்மலா இருக்கும் plane. இதுவே curved surfaceங்கிறது convex and concave பேஸ் பண்ணி வருது. so இந்த இடத்துல plane surface எப்படி இருக்கும்னா reflected waves travels in a direction which obeys the laws of reflection. so laws of reflection நமக்கு என்னன்னு தெரியும் இல்லையா? plane surface எல்லாமே அதுல பார்த்திருக்கோம். அந்த incident ray, reflected ray and normal மூணுமே ஒரே surfaceல கிடைக்கும். and angle of incidence வந்து equal to angle of reflection. இதுதான் plane surface மேல reflection நடக்கும்போது sound waves வந்து பண்ணும்போது தான் plane surface. sound waves வந்து பண்ணும்போது இந்த மாதிரியான மூவ்மெண்ட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். இதுவே curved surface ஆ இருந்துச்சு, அது மேபி கான்வெக்ஸா இருக்கலாம் இல்ல கான்கேவா இருக்கலாம், வேவ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். கான்வெக்ஸ் சர்ஃபேஸ்ல டைவர்ஜ் ஆகும். கான்வெக்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா? கான்வெக்ஸ்ல டைவர்ஜ் ஆகும், கான்கேவ்ல கன்வர்ஜ் ஆகும். இது ஒரு பாயிண்ட்ல போய் ஃபோக்கஸ், அதாவது இது ஒரு பாயிண்ட்ல போய் ஃபோக்கஸ் ஆகி இங்க இருந்து எல்லாமே சேர்ந்து ஒரு பாயிண்ட்ல கிடைக்கும். இது வந்து ஒரு பாயிண்ட்ல இருந்து டீவியேட் ஆகி போகும், டைவர்ஜன்ஸ். இந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா? சோ சவுண்ட் அந்த மாதிரி தான். சோ இதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், மோஸ்ட் ஆஃப் த பெரிய ஹால்ஸ், செமினார் ஹால்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு பாரபோலிக் பாத், இந்த மாதிரி ஒரு பாரபோலிக் பாத்ல வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன ரீசன்னா சவுண்ட் டக்குனு போய் இடிச்சு வராம இது ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு நம்மளுக்கு வந்து ரீச் ஆகுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் நம்மளுக்கு சில இதுலலாம் எக்கோ அடிக்கும். ரூம் ஒரு எம்டி ஸ்பேஸாக இருக்கும்போது எக்கோ. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன எடுத்துக்கிறோம், பாரபோலிக் பார்த்து இந்த கான்வெக்ஸ். ஏன்னா அந்த கான்வெக்ஸ் கான்கேவ் நம்மளுக்கு எப்படி இருக்கும் தெரியும் இல்லையா? கான்கேவ் அப்படிங்கிறது இது கான்கேவ் சொல்லுவோம், அதே போல இது கான்வெக்ஸ். இந்த சர்ஃபேஸ்லயே நம்மளுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். ஸோ அந்த ரீசன்காக தான் நம்ம இதை பார்த்தோம். ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் பிளேன் சர்ஃபேஸும் சரி அண்ட் ஆல்சோ இந்த கர்வ்டு சர்ஃபேஸ். ஸோ நம்ம என்ன டாபிக் பார்த்தோம் அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன் தான் என்னன்னு பார்த்தோம். terms related to reflection, 6 terms: incident ray, reflected ray, normal, interface, angle of incidence, angle of reflection. There are 2 laws of reflection என்னன்னா the incident ray, reflected ray and normal all lies on the same plane. இது law 1. angle of incidence is equal to angle of reflection. இது law 2. அதுக்கு அப்புறம் boundary denser medium னா என்ன, rarer medium. கிட்டத்தட்ட லைட்டும் ஈக்குவல் தான், சின்ன சின்ன டிஃபரன்சஸ் அது மட்டும் தான். ஏன் ஒரே முக்கியமான
முக்கியமான டிஃபரன்ஸ் என்ன, லைட்டுக்கு மீடியம் தேவையில்லை, பட் இதுக்கு சவுண்டுக்கு மீடியம் தேவை. அதுதான் இன்னொரு இம்பார்ட்டன்டான டிஃபரன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் கடைசியாக என்ன பண்ணோம் அப்படின்னா, ரிஃப்ளெக்ஷன் பிளேன் சர்ஃபேஸ்லேயே ஆகட்டும் இல்லை ஒரு கர்வ்டு சர்ஃபேஸ்லேயே ஆகட்டும் நம்மளுக்கு என்ன மாதிரி ரிஃப்ளெக்ஷன் கிடைக்குது அப்படிங்கிறது. ஃபைன். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.